ஊர் பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ யூடியூப்பில் ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கா வாட்ஸ்அப்பை பற்றி தான். எஸ், வாட்ஸ்அப் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாலிசி வந்து ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது என்னென்னா, யூஸரோட டேட்டா ஃபுல்லாகவே நாங்கள் கேப்சர் பண்ணுவோம், அது எங்களோட ஃபேஸ்புக் ஸ்டோரேஜில் வந்து நம்ம சேவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. அண்ட் தென் ஸோ அதனால் அதை நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறத பார்ப்போம். எஸ், இப்போ வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் ஆப் இருக்குதுன்னு பார்க்கலான்னா, ஒன்று டெலகிராம், இன்னொன்று சிக்னல் அப்படின்னு தான் நிறைய யூடியூபர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. டெலகிராம் வந்து ஆக்சுவலி வந்து இந்தியன் மேட் அப்ளிகேஷன். ஸோ அதை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம தள்ளி வச்சிருவோம். அடுத்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா சிக்னல். இந்த சிக்னல் அப்ளிகேஷன் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்னலும் ஒரு யூஎஸ் பேஸ்டு அப்ளிகேஷன். யூஎஸில் கலிஃபோர்னியாவை ஆர்ஜினாக வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த சிக்னல் அப்ளிகேஷனை யார் டிசைன் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் இருந்து வெளில வந்த வாட்ஸ்அப்போட கோஃபவுண்டர். அவர் ஃபேஸ்புக் கிட்ட வாட்ஸ்அப்பை விற்றுட்டு 2018 சிக்னலில் போயிட்டு ஜாயின் பண்ணுறாரு. வாட்ஸ்அப்பில் இருக்க சேம் ஃபியூச்சர்ஸ், மோஸ்ட் ஆஃப் த ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்னலையுமே இருக்கும். ஸோ இப்போதைக்கு எல்லாருமே சிக்னலை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. இது ரெண்டுமே இல்லாமல் இன்னொரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் நேம் வந்து பார்த்திங்கன்னா அரட்டை. ஜோஹோ கார்ப்பரேஷன் வந்து அதை டிசைன் பண்ணிகிட்ருக்காங்க. அது இப்போ நம்ம ப்ளே ஸ்டோர்லேயும் பீட்டா வெர்ஷனாக இருக்குது. ஸோ நாங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 10K டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு. சேம் வாட்ஸ்அப்பில் இருக்க எல்லா ஃபியூச்சர்ஸுமே இருக்குது. இன்னும் ஒரு சில ஃபியூச்சர் மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் இருக்க சேம் ஃபியூச்சர்ஸ் இதுக்கு வரல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டஸ் வைக்கிறது அதெல்லாம் மட்டும்தான் இன்னமுமே வந்து வரல. வீடியோ கால் வந்து பண்ணி பார்த்தோம். எந்த ஒரு லேகும் இல்லாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கு. ரொம்ப கிளாரிட்டியாகவும் இருக்குது. ஸோ காலுமே ரொம்ப குவாலிட்டியாக கேட்குது. ஸோ அரட்டை அப்ளிகேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் தென் இதில் வந்து 3 ஃபியூச்சர்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாமே இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட் மோட் ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் வந்து நைட் மோட் ஆப்ஷன் கிடையாது, பட் இதுக்குள்ளே வந்து நைட் மோட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அண்ட் தென் அனதர் ஒன்று வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம குரூப்பில் யாராச்சும் சேட் பண்ணுறாங்க, நம்மளை மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, அந்த சேட் வந்து அடுத்த ஒரு 10 பேர் பண்ணாங்கன்னா அது வந்து மேலே போயிடும். ஸோ அதனால் நமக்கு மென்ஷன் பண்ணாங்கன்னு தெரியாது. பட் அரட்டை அப்ளிகேஷனில் வந்து மென்ஷன் சொல்லி தனியாகவே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த மென்ஷன் ஆப்ஷன் போகும்போது உங்களை யார் யாரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு வரும். அந்த மென்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த குரூப்பில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து ரீடைரக்ட் பண்ணிவிடும். ஸோ அந்த ஒரு ஃபியூச்சரும் இருக்குது. அந்த இதெல்லாம் தாண்டி ஒரு ஃபியூச்சர் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் இல்லை சிக்னல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யாராச்சும் அப்யூஸாக பேசுகிறாங்க இல்லை அன்வான்டாக பேசுகிறாங்கன்னா, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து பிளாக் பண்ணலாம். அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் நம்ம அரட்டை அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ப்ரைவசி அண்ட் பாலிசியில் வந்து ஒரு மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, abuse@aratai.in. அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அப்யூஸாக பேசுகிறவங்களோட கான்டாக்ட் அண்ட் அவங்க பேசுகிற ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஃபர்தரான ஆக்ஷன் சிவியராக கண்டிப்பாக எடுப்பாங்க. அரட்டை அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதோட லோகோ அது ரொம்பவே இன்னும் இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வேண்டிய விஷயம். பிகாஸ் அது என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம தமிழோட உயிர் எழுத்தோட முதல் எழுத்து எஸ் ஆவை தான் அவங்களோட லோகோவாகவே வச்சுருக்காங்க. உங்களோட கமெண்ட் எப்படி இருக்குன்றதை அவங்களோட ப்ளே ஸ்டோர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவங்க அதை இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கீப் சப்போர்ட் அரட்டை, கீப் சப்போர்ட் இந்தியன் அப்ளிகேஷன். ஸோ வாட்ஸ்அப் போனால் என்னங்க, அரட்டை அடிக்கிறதுக்கு நம்ம அரட்டை அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ எல்லாருமே அரட்டை அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்கள். Thank you.